நீங்கள் லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெல்கம் டு ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட். கிரவுண்ட் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டப்பட்ட இந்த வீடு இப்போது விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு கட்டி 7 வருடங்களாகுது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது வீட்டோட ஹால். வீட்டோட லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 420 ஸ்கொயர் ஃபீட். அடுத்து இந்த வீட்டோட கிச்சன் பார்க்குறோம். அடுத்ததாக பாத்ரூம் அண்ட் டாய்லெட் வந்து செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பெட்ரூம் வந்து பார்க்கலாம். ஸோ இதான் பெட்ரூம். இங்கே வந்து தேவையான ஷெல்ஃப் ஒர்க் அண்ட் கபோர்டு வந்து இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா மணலி நியூ டவுன் ஆண்டார்குப்பம் செக் போஸ்ட்டுக்கு நியர்பைலே வந்து இருக்குது. அடுத்ததாக மாடிக்கு போகலாம். மாடியில் பார்த்தீங்கன்னா இங்கே டேங்க் மேலே உங்களுக்கு வந்து ஷீட் போட்டிருக்காங்க. உங்களோட ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பேஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து ஷீட் தான், ஆனால் வந்து ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காமன் பாத்ரூம் அண்ட் வந்து கிச்சன் வந்து இருக்குது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 22 லட்சம் தான். மேலே வீடு செப்பரேட்டாக இருக்கிறதுனால நீங்கள் தனியாக ரெண்டலுக்கும் விட்டுடலாம். மணலி நியூ டவுன் ஆண்டார்குப்பம் செக் போஸ்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துருக்கு. இந்த வீட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு டிஸ்பிளேயில் தெரியுற இந்த காண்டாக்ட் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மணலி புதுநகர் மாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் வீடு மனை வாங்க விற்க மேலும் தரமான முறையில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜேபி ஹோம்ஸ் அண்ட் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.